ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாய்ஸ் வெஜ் ஸ்பெஷல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மிக்ஸ்டு வெஜிடபிள் போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதில் உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் உங்களுக்கு என்னென்ன விருப்பமான காய்கள் இருக்கோ எல்லாம் சேர்த்து செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். கடலை மாவு 1 கப், அரிசி மாவு 1/2 கப், நறுக்கிய வெங்காயம், பீன்ஸ், கேரட் எல்லாமே 3/4 கப் எடுத்துக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு 1/2 கிலோ, அதை இது மாதிரி மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. 5-6 பல் பூண்டு, 2 சின்ன துண்டு இஞ்சி இது மாதிரி மிக்ஸி ஜாரில் சேர்த்து நசுக்கி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் தாளிச்சுக்கோங்க. பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. கேரட் அதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு அரைச்சதை அதில் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வதங்கியதும் அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். அடுத்து உப்பு சேர்த்துக்கலாம், 1/2 ஸ்பூன் அளவுக்கு. எல்லாம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம், ஒரு 2 நிமிஷத்துக்கு. நல்லா வதங்கிடுச்சு எல்லாமே. இப்போது அதில் மசித்த உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதுதான் போண்டாவில் வைக்கக்கூடிய நம்ம ஸ்டஃபிங். ஸோ நம்மளுடைய ஸ்டஃபிங் இப்போது தயாராகிடுச்சு. இந்த ஸ்டஃபிங் கொஞ்சம் திக்காக ஹார்டாக இருக்கணும். அதனால கொஞ்சம் அடுப்பில் வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க, ஈரப்பதம் இல்லாமல். ஆறுனதும் இந்தமாரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுருங்க. இப்போ மேல் மாவு செய்கிறதுக்கு கடலை மாவு ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். 1/2 கப் அரிசி மாவு அதில் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோள மாவு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடலை மாவு, அரிசி மாவு, சோள மாவு 1 டேபிள் ஸ்பூன், உப்பு எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து தண்ணி ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து செய்யுங்க. ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது. ஓரளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். இந்த கடலை மாவு தயார் பண்ணுற இந்த டைம்லேயே நம்ம வாணலியை அடுப்பில் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிவிடுங்க. எண்ணெய் ரொம்ப காஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் போண்டாலாம் நல்ல பொன்னிறமாக பொரிஞ்சு வரும். இப்போ நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிற உருண்டைகள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து இந்த கடலை மாவில் முக்கி எடுத்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். போண்டாலாம் எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் உடனே திருப்பாதீங்க. ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. 2 நிமிஷம் கழித்து ஒன்று ஒன்றா மாற்றி விடலாம். கோல்டன் ப்ரௌனுக்கு பொரிஞ்ச உடனே போண்டாலாம் எண்ணெயிலேருந்து வடிகட்டி வடித்து எடுத்துக்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம சுவையான போண்டா இப்போது தயாராகிடுச்சு. இந்த வெஜிடபிள் போண்டாவை ஒரு தேங்காய் சட்னி இல்லைன்னா சாஸோட வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமான சுவையோடு இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த சேனலில் சைவ உணவுகள் சம்மந்தமான ரெசிபீஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. கிளிக் பண்ணி எல்லா வீடியோஸையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.